Hello friends, welcome to ARK Diaries. நான் உங்கள் ஆனந்த் ராமகிருஷ்ணன். சென்னை மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தனலட்சுமி மோட்டார் டாலர் ரேசிங் சுரேஷ் அண்ணா கடைக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி சுரேஷ் அண்ணா கூட நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில RX வந்து சேலுக்கு வந்திருக்கு அண்ட் ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கேரளாலேருந்து இங்கே வந்து ஒரு ஸ்க்ராம்லர் மாதிரி லுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய RX100 அண்ணன் கடை முன்னாடியே இருக்குது. சென்னை மவுண்ட் ரோடு 1008 தான் அண்ணனோட கடை இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன பைக்லாம் அவர்கிட்ட இருக்குது, சர்வீஸ்க்கு என்ன வந்திருக்கு, எந்தெந்த பைக்லாம் சேலுக்கு இருக்குது, எல்லா பைக்கும் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த RX135 நம்ம ஆல்ரெடி வந்து சேல்னு போட்டிருந்தோம். இந்த பைக் வந்து முடிஞ்சிருச்சு, ஈரோட்லேருந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. இல்லை முடிஞ்சு ஃபுல் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஓ ஃபுல் அமௌண்ட்டும் பண்ணிட்டாங்களா? ஃபுல் அமௌண்ட். ஆனால் இப்போ இந்த பைக்கை பற்றி சொல்லுங்கள். நான் யூஸ்வலாக வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் பைக்கு கார் வந்து கேரளாவில் போய் ரெடி ஆகும்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பட் நம்ம அங்கேருந்து வந்து இங்கே ஒரு வண்டி வந்து அதுவும் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸில் வந்து ஸ்டாக்காக நிறையா ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு ஸ்க்ராம்லர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கூட ரெடி பண்ணி தருவீங்களாண்ணா? கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாடலில் கேட்டாங்க, இந்த KGF டைப்பில் கேட்டாங்க இந்த மாடலு. ஓகேங்களா, மட்ரேஸ் ஓட்டுற மாதிரி. ஸோ இது கஸ்டமர் என்ன ஃபோட்டோ அனுப்பிச்சு கேட்குறாங்களோ அந்த மாதிரி கேட்பாங்க. ஒரிஜினல் 100 வேணும், ஒரிஜினாலிட்டியாக வேணுனாலும் ஒரு ஸ்டாக்காக பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி தரனாலும் பண்ணி கொடுப்போம். ஏற்கனவே வந்து நம்ம நிறைய வண்டி பண்ணியிருக்கோம். பல்சரில் பண்ணியிருக்கோம், கரிஸ்மாலாம் பண்ணியிருக்கோம், அயபூசா மாதிரி 1300cc மாதிரி அயபூசா மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்கோம். புல்லட்டில் ஹேர்லி மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய மாடலில் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஃபோட்டோ அனுப்பிச்சு இந்த மாதிரி வேணும், டிட்டோ இதே மாதிரியே வேணும்னா அந்த மாதிரியே நம்ம பண்ணி தரலாம். ஆனால் இது எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சுன்னா? இது 70,000 கிட்ட ஆயிருக்கு இது. ஓகே ஓகேங்களா. இது வந்து எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு 1 month டைம். 1 month டைமு. இப்போ எல்லாமே முடிஞ்சு, இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் மாட இருக்குது. அதை ஃபினிஷ் பண்ணோன்னா நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணி காமிங்க. தானே இது 135 RX100. இப்போ ஃப்ரண்ட்ல டிஸ்ப்ளே நம்ம பண்ணியிருக்கோமா இல்லை முன்னாடி இருந்துச்சாண்ணா? நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ நம்ம இந்த 135 பற்றி சொல்லுங்கண்ணா. இது முடிஞ்சிருச்சு. இது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். ஆமாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து நம்ம ஈரோட்லேருந்து கால் பண்ணி வந்து அவங்க வண்டி பார்க்காமையே அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே. ஸோ அட்வான்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நிப்பாட்டி வைங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து மண்டே வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ முடிச்சுட்டு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கோசம் விட்டுட்டு இப்போ என்னை கொரியர் போட சொல்லி போயிட்டாங்க. அவங்க மிரரு, சாரி கார்டு எல்லாமே போட சொல்லியிருக்காங்க. சரி சரிங்கண்ணா. அவங்க வந்து இந்த மாதிரி வேணும், எனக்கு ஒரிஜினாலிட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்சல் அனுப்பிச்சிடுவோம். ஆனால் நீங்கள் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்னென்னா இப்போ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் RX வந்து வாங்கணுன்ற ஒரு நிறைய ஆர்வம் நல்லா, ஏன்னா வண்டியோட பிக்கப்பு, லுக்கு, சவுண்டு எல்லாமே இருந்தாலும் நீங்கள் காமிச்சிங்க நிறைய பேர் என்கொயரி பார்த்தீங்கன்னா 60 வயசு 70 வயசுனாலும் RX வாங்கணும்னு நிறைய என்கொயரி வருது சொன்னீங்க. ஸோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ரொம்ப பார்த்தீங்கன்னா 70 ஏஜ் இருக்கும். அவர் இந்த வண்டி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து வந்து எல்லாமே ஃபுல் அமௌண்ட் கொடுத்து முடிச்சிருக்காரு. ஓகேங்களா. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. லோ பட்ஜெட் வண்டியிலேருந்து ஹை பட்ஜெட் வரையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி காலேஜ் படிக்கிற பசங்க என்னால் இவ்வளோ தான் முடியும்னா, எனக்கு வந்து இவ்வளோ எதாவது பண்ண முடியுமா, அது மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ என்னால் வீட்டில் இதுக்கு மேலே வாங்க முடியாது. நாங்கள் ஒரு 50லேருந்து 40, 50, 70லேருந்து 1,40,000, 50,000 வரையும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் வண்டி எல்லாருக்குமே. ஸோ நம்ம இதில் லோ பட்ஜெட்டும் இருக்குது, ஹை பட்ஜெட்டும் இருக்குது. எந்த வண்டி கேட்குறாங்களோ கொடுக்கலாம் நம்ம. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ 2 வண்டி சேல் சொன்னீங்களா, அதை பார்த்துருவோண்ணா. வாங்க. நம்ம போன இதிலே பார்த்தீங்கன்னா அவரோட சுரேஷனோட அந்த ட்ராக் ஓடின வண்டி, ட்ராக் ரேஸ் யூஸ் பண்ணுற வண்டியெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ ஒரு ரேஸ் இல்லாதனால ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காரு. ஒரு சுசுகி பைக்ஸும் இருக்குது. நம்ம சேனல் நிறைய பேர் வந்து சுசுகி பைக்ஸ் கேட்டுட்ருக்கீங்க, நானும் கேட்டுட்டு தாங்க இருக்கேன். அண்ணன்கிட்ட நிறைய சர்வீஸ் வந்து போயிடுது. அண்ணா இது என்ன RX100 தான்ண்ணா? ரெட்டு இப்போது நிறைய வண்டி இருந்தது. போன வாரமும் ஒரு வண்டி கொடுத்துட்டோம். அப்புறம் இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு 3 வண்டி கொடுத்துட்டோம். எல்லாமே வண்டி நம்மக்கிட்ட போயிட்டே இருக்கும். லோ பட்ஜெட் வண்டினா உடனே போயிட்டு இருக்கு. சரிங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஹை பட்ஜெட்டு. இது ஃபுல்லாகவே ரீஸ்டோர் பண்ண வண்டி. ஓகே ஓகேங்களா. இது பக்கவாக இருக்கும். இது எடுத்திங்கன்னா எல்லாமே டயர் புதுசு, பேட்டரி கீட்ரி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. சரிங்கண்ணா. உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. ஓகேங்களா. இதில் வந்து FC மட்டும் இல்லை. ஓகே, சிங்கிள் ஓனரு 90 மாடல் சிங்கிள் ஓனரு. இதில் வந்து 28 வரையும் இருக்குது. ஓகே.
இது வந்து 135ல இந்த 135ல வந்து 28 வரையும் எஃப்சி இருக்குது, 28 வரையும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இதுவும் நல்ல பட்ஜெட்டுக்கு கொடுக்கலாம். சரிங்கண்ணா. இது பட்ஜெட் சொல்ல முடியுமாண்ணா? பட்ஜெட்டுங்களா? பட்ஜெட் கால் பண்ணாங்கன்னா நம்ம சொல்லிக்கலாங்க. அவங்களுக்கு என்ன ப்ரைஸ் வந்து வண்டியை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்கிங் பண்ணிக்கலாம் வண்டி. ஆனால் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறீங்களா? ஓகேங்க. ஸோ RX135 இந்த வண்டி சேலுக்கு இருக்குது. இன்ஜின் சவுண்ட் கேட்டு எஃப்சி அடுத்த 5 வருஷம் கரண்ட்ல இருக்கலன்னா 135க்கு எல்லாமே கரண்ட்ல இருக்கு. 135 இது எத்தனாவது ஓனர்னா? 2 ஓகே, தேர்ட் ஓனர். சரிங்கண்ணா. 100 ஸ்டார்ட் பண்ணி காமிங்கண்ணா. 100 பார்க்க தரமா இருக்கு. இது அப்படியே ஸ்டாக்கா இருக்கும் ஒரிஜினல். டயர்லாம் சூப்பராக போட்டுருக்காங்க. ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணிருக்காங்க. இது வண்டி எடுத்தாங்கன்னா ஒரு செலவு பண்ண வேணாங்க, வெறும் அவங்க பேப்பர் ஒர்க் மட்டும் தான் பண்ண வேண்டியது வரும். ஆனால் இப்போலாம் ஃபுல்லாக ரெஸ்டோர் ஆகவே ஒரு 70,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் அப்படி தேவைப்படுது ஃபுல்லாக ரெடி பண்ணவே. இப்போ இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகி ஒரு நம்ம 1,35,000 கொடுக்குறோம், 1,40,000 கொடுக்குறோம். ஸோ ரெடி பண்ணியே கொடுக்குறோம். ஸோ கஸ்டமர் அதுக்கேற்ற மாதிரி விரும்புகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அவங்க டேஸ்ட்டு, அவங்க கஸ்டமரோட டேஸ்ட்டை புரிஞ்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரி. ஸோ நம்ம என்னென்னா லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ எடுத்தால் கொஞ்சம் கஸ்டமருக்கும் ஒரு திருப்தியாக இருக்கணும்னு தான் நம்ம பண்ணி தந்துருக்கோம். ஓகே. ஆனால் நிறைய RXம் இங்கே நிற்கிது. ஸோ எல்லாமே இன்ஜின், மற்றபடி இன்ஜின் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, இதெல்லாம் ரீசெட் ஒர்க் வந்திருக்கு, பெயிண்டிங் ஒர்க்கு. ஓகே. ஸோ கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கு. இது இன்ஜின் ப்ராப்ளம், இன்ஜின் ரெடி பண்ண வந்திருக்கு. ஓகேங்களா? வண்டியை சுத்தமாக போகலன்னாங்க, இன்ஜின் ரெடி பண்ண வந்திருக்கு இது. ஆனால் இப்போ நம்ம ஷாப்பில் நிறைய RX தான் இருக்குது. ஆனால் நீங்கள் RX மட்டும் தான் ரெடி பண்ணுவீங்களான்னு கேட்குறது. எல்லா வண்டியுமே பண்ணுவோங்க. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி எல்லா வண்டியுமே பண்ணுவோம். 4 ஸ்ட்ரோக்கு 2 ஸ்ட்ரோக்கு எல்லாமே பண்ணுவோம். ஸோ நம்ம எல்லா வண்டியுமே இன்ஜின் ஒர்க்லேருந்து, பெயிண்டிங் ஒர்க்லேருந்து, சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். சரிங்க சார். எந்த வண்டி வேணாலும் நம்ம பண்ணி தரலாங்க. ஓகே. உங்கள் லைனப்பில் பார்த்தீங்கன்னா புல்லட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து சர்வீஸ் வந்திருக்கு. இது வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கு. இந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கு, ஃபுல்லாகவே ரெடி பண்ண வந்திருக்கு. ஸோ ஃபோர்க்லேருந்து, டூம்லேருந்து, டேங்க் டென்ட் எடுத்து பெயிண்டிங் ஒர்க் வந்திருக்கு. ஓகே. ஸோ பெயிண்டிங்கும் பண்ணி கொடுப்பீங்க? எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம், நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஃபுட்ரஸ்லாம் பெண்ட் ஆயிடுச்சு, கியர் லிவர் ஃபுட்ரஸ்ஸு, இதெல்லாம் நம்ம எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக பண்ணி கொடுத்துருவோம். ஷோரூமில் என்ன மாதிரி வந்ததோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம், நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சரிங்கண்ணா. என்டைசர் வந்து இன்ஜின் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க் வந்திருக்கு. ஓகே. என்டைசர் வண்டிலாம் பார்த்தே கவாசாக்கில வந்த வண்டி தானேண்ணா? இல்லை யமஹாவா என்டைசர். இதோ இன்ஜின் பிரிச்சு வச்சிருக்கோம். ஓகே. ஸோ இன்ஜின் என்ன சொல்கிறதுனா ரொம்ப கண்டமாயிடுச்சு இன்ஜின் ஒர்க்கு. ஸோ யாரும் கரெக்டாக எனக்கு பண்ணித்தரல, நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஏற்கனவே எங்கேயோ விட்டுருக்காருங்களா, சரியாக பண்ணல. ஸோ அதனால் நம்மக்கிட்ட திருப்பி விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ரெஸ்டோர் மாதிரியான பெயிண்டிங் எல்லாம் ஃபுல்லாகவே பண்ணணும், பெயிண்டிங் ஒர்க்கு, ஸோ இன்ஜின் ஒர்க்கு எல்லாமே. இதில் ஸ்பேர்ஸ் கிடைக்குதாண்ணா? இல்லை கிடைக்குது. எப்படின்னா நம்ம கொஞ்சம் ஆர்டர் போட்டு தான் வர வைக்கணும். சரி. உடனே கிடைச்சிடாது, நம்ம கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கான்டாக்ட் பண்ணி தான் வாங்க வேண்டியது வரும். இதெல்லாம் இப்போ ஃபுல்லாக ரெஸ்டோர்னா எவ்வளோ பட்ஜெட்னா வரும்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 lakh வாங்குவோம். ஓகே. 1 lakh. இது ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் சொல்லுங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு யாருமே வீடியோ பண்ணலன்னு நினைக்கிறேன், ரெஸ்டாரேஷன் அந்த மாதிரி வீடியோ என்டைசருக்கு. வண்டி பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வண்டி அவெஞ்சர் எப்படி இருக்கோ அதே தாங்க, சேமு. ஆனால் அவெஞ்சரோட கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் ஓடுறதுக்கு, வைப்ரேட்லாம் இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும், சின்ன வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். அதான் இதை பார்த்து அவெஞ்சரே ரெடி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம். இதே மாதிரி தான் இருக்கும் அதுவும். ஆமாம், கண்டிப்பாக ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஓகே. ஆனால் இன்ஜின் அதோட இது நல்லா ரிஃபைண்டாக இருக்கும்ல? நல்லா இருக்கு. ஸோ இது நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அவெஞ்சர்னா வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான். பஜாஜ் அவெஞ்சர் வந்துட்டு இருக்கு இன்னும். இது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம கடை எங்கே இருக்குது, டைமிங் அதெல்லாம் கரெக்டாக நம்ம அண்ணா சாலை மவுண்ட் ரோடில் இருக்கோம். ஓகேங்களா? 1008 மசூதி இருக்குது தெரியுங்களா? சுகுபாய் பிரியாணி பக்கத்துலேயே நம்ம கடை. நியர்பை வந்து கிரீம்ஸ் ரோடு, அப்போலோ கிரீம்ஸ் ரோடு ஆப்போசிட் இருக்கும் நம்ம. ஓகேண்ணா. கிரீம்ஸ் ரோடு, அப்போலோ கிரீம்ஸ் ரோடு, அது மெயின் அப்போலோ ஹாஸ்பிட்டலு, அது ஆப்போசிட்டில் நம்ம மெயின் ரோட்லேயே இருக்கும். ஓகேங்களா? நம்ம 1008 மசூதினா எல்லாருக்குமே தெரியும்.
எப்படியும் இந்த சைடு போகிறோம் உங்கள் கடையை தாண்டி போக முடியாது. ஏன்னா நம்ம இப்போ வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்று RX100 சேலா எதுக்கு நீ இவ்வளோ வண்டி நிற்கிது எல்லாம் கேட்டு போகிறாங்க. டெய்லி ஒரு 10-15 பேராவது கேட்டுருவாங்க. வந்து நின்று ரன்னிங்கில் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ஆட்டோவில் போகிறவங்க எல்லாருமே நின்று கேட்டுட்டு போகிறாங்க. இந்த பைக் சேல், இந்த வண்டி எவ்வளோ வரும், இந்த வண்டி எவ்வளோ வரும் அப்படின்னு. ஃபோன் நம்பர் தான் உங்களோட? 9840555865 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். 9840909666 இந்த 2 நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் எப்போ வேணாலும். நம்ம 8:30க்கெலாம் ஓப்பன் பண்ணிவிடுவோம் ஷாப்பு. நைட்டு 10 o'clock வரையும் இருப்போம் நம்ம. சரிங்கண்ணா. சண்டே வந்து 6 o'clock வரையும் இருப்போம். ஈவினிங் 6 o'clock வரையும் இருக்கும். சண்டே 9:30க்கு ஓப்பன் பண்ணுவோம். சண்டேல 9:30க்கு ஓப்பன் பண்ணி 6 o'clock வரையும் இருக்கும். இப்போ வந்து இந்த 135 இந்த 2 வண்டி தானே சேலுக்கு இருக்கு? இப்போ ஆமா, நிறைய வண்டி இருந்தது எல்லாமே கொடுத்துட்டோங்க. ஓகே. கொடுத்துட்டோம். இப்போ 2 வண்டி மட்டும் இருக்கு. ஸோ அது சேலம் இப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் பார்சல் அனுப்பிச்சிருவோம். நாங்கள் அந்த வண்டி இன்னைக்கு பார்சல் போகுது. சரிங்கண்ணா, தேங்க்ஸ். நான் இவ்வளோ பொறுமையாக சப்போர்ட் பண்ணி வீடியோ கொடுத்ததுக்கு. அண்ட் இந்த வீடியோ வந்து RX நிறைய பேர் வந்து சேலுக்கு கேட்டுட்டு இருந்தீங்க, சர்வீஸ் பண்ணோம், ரெஸ்டோர் பண்ணோம், ஒரு நல்ல ஷாப் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கார். ஏற்கனவே நம்ம ஒரு ஃபுல் வீடியோ பண்ணியிருப்போம், அவரோட ட்ராக் ரேஸ் வண்டிலாம் சேர்த்து ஒரு ஃபுல் வீடியோ பண்ணியிருப்போம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே நான் போன வீடியோ நம்ம பண்ணதை வந்து நான் பின் பண்ணுறேன். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு ஆட்டோமொபைல் சம்பந்தமான வீடியோவில் மீட் பண்ணுறான்றது பாய் ஃப்ரம் ARK.